LG 260 frost-free double-door 2-star refrigerator. Key features: smart inverter compressor, moist and fresh, multi-airflow, toughened glass shelves. இப்ப இந்த frost free double door 2-star refrigerator பத்தின full review பார்க்கலாம். ஒரு ஃப்ரிட்ஜுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் capacity and look தாங்க. அந்த வகையில இந்த LG frost free double door ஃப்ரிட்ஜுக்கு ரெண்டுமே பக்காவா இருக்கு. பாக்கெட் ஹேண்டில் ஃபெசிலிட்டியோட வரதுனால ஃப்ரிட்ஜ் பார்க்கவே ரொம்ப மாடர்னான லுக் கொடுக்குது. அப்பர் பார்ட் ஃப்ரீசராவும் லோவர் பார்ட் ஃப்ரிட்ஜாவும் இருக்கு. சோ இதோட ஸ்பெஷாலிட்டியே இது ஒரு ஃபங்கஸ் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர். இதோட 260 லிட்டர் கெபாசிட்டி 3ல இருந்து 5 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஆப்டா and vegetable box ரொம்பவே பெருசா கொடுத்திருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ இன்னும் ஸ்பெஷல் ஆக்குறது இதனோட ஃபீச்சர்ஸ் தாங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர். இந்த ஃப்ரிட்ஜோட ஸ்டெபிளைசர் இன்பில்டாவே வரதுனால செப்பரேட்டா ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கணும்ங்கற அவசியமே இருக்காதுங்க. ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் இந்த ஃப்ரிட்ஜோட ஃபங்க்ஷனிங்க ரொம்பவே சைலண்டா மெயின்டைன் பண்ணுது. and ஃப்ரிட்ஜ்க்குள்ள இருக்கிற பொருட்களுக்கு ஏத்த மாதிரி கூலிங் பவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுனால எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கு. சோ இந்த ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸருக்கு 10 years வாரண்டியும் கொடுக்கறாங்க. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா moist and fresh. LGயோட இன்னோவேட்டிவான lattice pattern moist and fresh box cover. ஃப்ரிட்ஜ்க்குள்ள தேவையான மாய்ஸ்சர் லெவலை மெயின்டைன் பண்றதுனால வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்னு எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். and next நம்ம பார்க்க போறது multi airflow. multi airflow ஒரு சூப்பரான ஃபீச்சர்னே சொல்லலாங்க. மல்டிபிள் கூலிங் ஏர் வென்ட்ஸ் மூலமா டிஸ்பர்ஸ் ஆகுற கூலர் ப்ராப்பரா சர்க்குலேட் ஆகுறதுனால ஃப்ரிட்ஜ்க்குள்ள கார்னர்ல இருக்கிற பொருட்களுக்கு கூட சில்லான ஏர் போய் சேரும். Toughened glass shelves. இந்த shelves 175 kgs வரைக்கும் weight தாங்குற அளவுக்கு ஸ்ட்ராங்காவும் டியூரபிளாவும் இருக்கும். சோ ஹெவியான கண்டெய்னர்ஸ லோட் பண்ற பயமே வேணாங்க. and freezer doorல 2 கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. டோர் ரூம் ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கிறதுனால groceries எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். and bottle tray space அதிகமா இருக்கிறதுனால 2 லிட்டர்ஸ் பாட்டிலையும் ஈஸியா ஸ்டோர் பண்ணிக்க முடியும். சோ இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறது இந்த LG 260 frost free double door 2-star refrigerator. சோ இதோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸ் விசிட் பண்ணுங்க.